சிறு சபலம் என்ன செய்கின்றது என்னை? திருட்டுத்தனமாக திரும்ப திரும்ப அவனையே தழுவி நிற்கின்றது என் கண்கள். அவன் எவனென்றே தெரியவில்லை. எதிரில் வரும்போதெல்லாம் எம்பி எம்பி குதிக்கின்றது என் இதயம். கட்டுப்பாட்டை இழந்து கால்கள் அவன் அருகே அடிக்கடி சென்று வருகின்றது. சுற்றம் மறந்தேன், என்னை மொத்தமும் மறந்தேன். முற்றுமுழுதாய் என்னை ஆட்டி வைக்கும் அவன் அமிர்தம் அருந்திய அசுரதேவனோ? இது சிறுநேர சலனம், உணர்ச்சி தழும்பல், சிறிது நேரத்தில் கரைந்துவிடும். எனக்கு நானே சொல்லிக்கொண்டு இன்றோடு 2 வருடங்கள் முடிந்துவிட்டது. இப்போதும் இமை மூடினால் என் இருதயத்தை கட்டி இழுத்து அவன் இதழ் வரியில் இறுக்கிக் கொள்கின்றான். ஓர் நாள், ஓர் நிகழ்வில், ஒரு பொழுது கண்ட அவன் மீது வந்தது வெறும் சபலம் மட்டும் இல்லையோ?